பிளாக்ல நடக்கும். குவார்டர் ஃபைனல், செமி ஃபைனல், ஃபைனல் பரிசு விழா வெளியே நடக்கும். நாக் அவுட் கேம், பெஸ்ட் ஆஃப் 1 போர்டு 1. நாக் அவுட் சிங்கிள் போர்டு, ஜெயிச்சவங்க மட்டும் தான் அடுத்த ரவுண்ட் போவீங்க. இது என்ன கேம்? நாளைக்கு ஆட போறோம் பார், அதான் கேம். வர்றவங்க பொருளையே எடுத்து அவங்க போடணும்டா. இதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. Third and final call for Sindil. Mic 1 to mic 3. Mic 3 come in. 7th block Sindil வெளிய வரானா பாரு. Mr. Arkit Talbit. அன்னைக்கு அன்பு தான் சிங்காரவலர் மன்றத்தோட பெஸ்ட் பிளேயர்.